Hire 8 kg fully automatic top load washing machine. Key features: Oceanus wave drum, 8 wash programs, dual magic filter. இப்போ இந்த Hire 8 kg fully automatic top load washing machine பத்தின full review பார்க்கலாம். Design and features. Hire இந்த வாஷிங் மிஷின்ல 8 kg drum capacity ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இதனால 5 to 6 members இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த வாஷிங் மிஷின் ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். இதுல கொடுத்திருக்கிற Oceanus wave drum பவர்ஃபுல் வேவ்ஸ் ஜெனரேட் பண்றது மூலமா துணிகள்ல உள்ள விடாப்பிடி கரைகளையும் ஈஸியா ரிமூவ் பண்ணி ஸ்மூத் அண்ட் ஜென்டிலான வாஷ் கொடுக்குது. அண்ட் இதுல இருக்கிற ஃபஸி லாஜிக் வாஷ் என்விரான்மெண்ட்டை சென்ஸ் பண்ணி அட்ஜஸ்டபிளா ரன் ஆகி பெஸ்ட் வாஷ் ரிசல்ட்ஸ் கொடுக்குது. வெரைட்டியான ஃபேப்ரிக்ஸை வாஷ் பண்றதுக்கு டெலிகேட் ஹெவின்னு உங்க நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரி 8 இன்டெலிஜென்ட் வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் ஹையர் இதுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல ஹையர் ஸ்பின் இருக்கிறதால துணிகள்ல உள்ள வாட்டர் கண்டென்ட் குயிக் அப்சர்வ் பண்ணி ஃபாஸ்டர் ட்ரைக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம க்ளோத்ஸ் ஃபாஸ்ட் அண்ட் கிளீனா வாஷ் பண்றதுக்கு இதுல குயிக் ப்ரோக்ராம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. டுவல் மேஜிக் ஃபில்டர் வாஷ் பண்ணும்போது துணிகள்ல உள்ள லிண்ட் அண்ட் டர்ட்டை கேப்சர் பண்ணி டப்பை ஃப்ரெஷ் அண்ட் ஹைஜீனா மெயின்டைன் பண்ண இந்த டுவல் மேஜிக் ஃபில்டர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வாஷிங் எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் சிம்பிளிஃபை பண்ண இதுல யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் LED டிஸ்ப்ளே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கூடவே இதுல சைல்ட் லாக் ஃபீச்சரும் இருக்கு. வாரண்டி: இந்த வாஷிங் மிஷினுக்கு ஹையர் 10 years மோட்டார் வாரண்டியும் 3 years காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் Black கலர் வேரியன்ட்ல இந்த வாஷிங் மிஷின் அவைலபிளா இருக்கு. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த ஹையர் 8 kg fully automatic top load washing machine பத்தின current selling price and பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.